Hi guys, now I am going to tell about my wellness review. ஓகேங்களா, திஸ் இஸ் சுகன்யா ஃப்ரம் திருக்கல்குன்றம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒமேகா 3யும் நியூட்ரிஷேக்கும் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பில்பர் எக்ஸ்ட்ராக்டும் சேர்த்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, நல்ல ரிவ்யூ சூப்பராக இருக்குது. என்னோடய ஒரு பாடி பெயின், பீரியட்ஸோட பெயின், லெக் பெயின், ஸோ ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் இல்லை, ஹேர் லாஸ் கண்ட்ரோல் ஆகிருக்கு. அது மாதிரி நிறையா எனக்கு வந்து ப்ளஸ் இருக்குது. ஓகேங்களா, வெயிட் கெயின் ஆகிருக்கு. ஸோ வெயிட் கெயினுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நியூட்ரிஷேக்கோடு சேர்த்து மில்க் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே நான் அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கிட்டேன். அப்போது எனக்கு வெயிட் கெயின் ஆச்சு. ஸோ அப்போது எனக்கு வந்து எல்லோரும் பார்க்குறவங்களாம் நல்லா இருக்க, எப்படி சடன் ஃபேட் ஆன, சடன் ஃபேட் மீன்ஸ் எப்படி சொல்கிறது, நல்ல இதாக வெயிட் போட்டிருக்க, அழகாக இருக்க, ஸ்கின் க்ளோவாக இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதில் வெல்னஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னோடய அவுட்புட்டோட ரிவ்யூ பார்த்துட்டே நிறைய பேர் வந்து எனக்கு வெல்னஸ் ஆர்டர் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 3 வெல்னஸ் ஆர்டர் நான் சேல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, ஸோ வெல்னஸ் எடுங்க, ஹெல்த்தி லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.